இந்த கொரட்டை எதனால டாக்டர் முதல்ல வருது ஒருத்தங்களுக்கு? இது வந்து நம்ம வெயிட் ஜாஸ்தியா இருக்கிறனால ஏற்படலாம். இந்த கொரட்டையால என்ன ப்ராப்ளம் ஆயிடுதுன்னா, நீங்க நல்லா தூங்கி ஏஞ்சிச்சிருக்கலாம், ஆனா உங்களுக்கு அந்த ஒரு தூக்கத்துக்கு கிடைக்க வேண்டிய ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு காலைல ஏஞ்சா இருக்காது. கொரட்டையிலே சிலர் வந்து சத்தமா விடுறவங்க இருக்கும், சிலருக்கு லேசா தான் அது பர்சன் டு பர்சன் அது மாறுபடும். அண்ட் இப்ப இன்னைக்கு சத்தமா விடுறவர் நாளைக்கு கம்மியா விடலாம், நாளைக்கு கம்மியா விடுறவர் கொஞ்சம் சத்தமா விடலாம். ஸோ தட் இஸ் பர்சன் டு பர்சன், டைம் டு டைம் இட் வில் சேஞ்ச். ட்ரீட்மெண்ட் அதை தாண்டி உணவு முறைகள் எல்லாம் தான் சரி பண்ணிக்க முடியும். அதேதான் நான் ஆக்சுவலா வெயிட் லாஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இட் இஸ் a single diet. சிலருக்கு வந்து குரட்டை பிரச்சனை இருக்கும். இந்த குரட்டை பிரச்சனை ஒண்ணு அவங்க உடல் நலனுக்கே பிரச்சனை, இன்னொன்னு பக்கத்துல படுத்துறவங்களும் பிரச்சனையா இருக்குது. இந்த குரட்டை எதனால டாக்டர் முதல்ல வருது ஒருத்தங்களுக்கு? கொரட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு வந்து மெயின் காரணம், கொரட்டைக்கு வந்து obstructive sleep apnea அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வெயிட் ஜாஸ்தியா இருக்கிறனால ஏற்படலாம். இதே இது வந்து உங்களுக்கு டிசீசஸ் லைக் டயபெட்டிஸ் எல்லாம் இருக்கும்போது ரிஸ்க் ஆஃப் obstructive sleep apnea வந்து உங்களுக்கு ஜாஸ்தி ஆயிடுது. இந்த கொரட்டையால என்ன ப்ராப்ளம் ஆயிடுதுன்னா, நீங்க நல்லா தூங்கி ஏஞ்சிச்சிருக்கலாம், ஓகே, ஆனா உங்களுக்கு அந்த ஒரு தூக்கத்துக்கு கிடைக்க வேண்டிய ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு காலைல ஏஞ்சா இருக்காது. ஓஹோ. ஸோ இப்பதான் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு நான் நல்லா 8 மணி நேரம் படுத்து தூங்கிட்டேன், ஆனாலும் எனக்கு வந்து தூக்கம் பத்தல, நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே தூங்கிடுறேன், இல்ல என்னால ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, அப்படியெல்லாம் இருந்ததுன்னா obstructive sleep apnea இருக்கான்றது நம்ம பார்க்கணும். ஓகே, அப்படி இருக்கு அப்படின்னா இமீடியட்டா டாக்டரை போய் பார்க்கணும். டாக்டரை போய் பார்த்தாலும் இந்த obstructive sleep apnea நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருந்ததுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கணும். ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நிறைய டிவைசஸ் இருக்கு, நேசல் டிவைசஸ் இருக்கு, உங்களுக்கு வந்து சிபாப் டிவைசஸ் இருக்கு. இந்த டிவைசஸ் பண்றதுனால பாசிட்டிவ் ப்ரெஷர் கொடுத்து இந்த கொரட்டையை வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இப்படி பண்றதுனால உங்களுக்கு ஸ்லீப் டைம்ல தேவைப்படக்கூடிய அந்த ஒரு ஸ்லீப் வந்து உங்களுக்கு கிடைச்சிருது. ஓகே, ஸோ அது பண்றதுனாலயே உங்களுக்கு அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்துடும். ஸோ நம்ம உடலுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்னோரிங்னாலேயே நம்மளுக்கு வந்து ரிஸ்க் ஆஃப் ஹார்ட் டிசீஸ், டயபெட்டிஸ் எல்லாமே ஜாஸ்தி ஆயிடுது. ஓகே, ஒண்ணு. 2, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்களோட ஸ்லீப்பை நீங்க டிஸ்டர்ப் பண்ணிடுறீங்க உங்களோட கொரட்டைனால. இப்போ உங்களுக்கு நான் யூஸ்வலா என் பேஷண்ட்ஸுக்கு கொரட்டை இருக்கா இல்லையான்றது பேஷண்ட் கிட்ட கேட்கறது இல்லை, பேஷண்டோட அட்டெண்டர் கிட்ட தான் கேட்கறது. அப்ப அவங்க கிட்ட தான் எனக்கு பதில் வரும். ஸோ அப்படி இருந்ததுன்னா யூ ஆர் டிஸ்டர்பிங் தேர் ஸ்லீப் ஆல்சோ. இப்போ ரொம்ப முடியல, ஏன்னா என்கிட்ட நிறைய பேஷண்ட் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, சார் சுத்தமா ஏன் தூக்கம் போயிடுது, அவருக்கு தான் கொரட்டை இருக்கு எனக்கும் போயிடுது, இல்லை அவங்களுக்கு தான் கொரட்டை இருக்கு ஏன் தூக்கம் போயிடுதுன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் வெயிட், தட் இஸ் கொரட்டை இருக்கிற பர்சனை வந்து நான் வந்து பாடி வெயிட்டை கம்மி பண்ண சொல்லுவேன். ஓகே, பாடி வெயிட்டை கம்மி பண்றதுனாலேயே கொரட்டையை கம்மி பண்ணிட முடியும். ஓ, சிம்பிள். ஓகே, பாடி வெயிட்டை கம்மி பண்றதுனாலேயே ஸ்லீப் இம்ப்ரூவ் பண்ணிட முடியும். ஓகே, ஓகே, பாடி வெயிட்டை கம்மி பண்றதுனாலேயே உங்களோட ரிஸ்க் ஆஃப் டயபெட்டிஸ், கொலஸ்ட்ரால், பிபி நம்மளால கம்மி பண்ணிட முடியும். ஓகே. ஸோ அந்த ஒரு பாடி வெயிட்ன்றது அவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதை நம்ம கம்மி பண்ணிட்டாலே கொரட்டை நின்றும். ஸோ மேபி டில் ஹி ஒர்க்ஸ் அவுட் ஆர் டில் ஹி ட்ரைஸ் அண்ட் ரெடியூசஸ் ஹிஸ் வெயிட், நான் என்ன பண்ண சொல்லுவேன்னா, நீங்க வேற வேற ரூம்ல படுங்க. ஓகே. ஏன்னா இந்த கொரட்டைனாலேயே கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய டிவோர்ஸஸ். ஆமா, இப்ப நிறைய சமீபத்துல படத்துல எல்லாம் வரை குட் நைட் மாதிரியான படங்கள்லாம் வந்திருக்கு, நீங்க பாத்திருப்பீங்க. கொரட்டைனால டிவோர்ஸ். ஆமா. ஸோ ஐ டெல் தெம், சி டிவோர்ஸ் ஆகி நீங்க கஷ்டப்படுறத விட இந்த கொரட்டை இருக்கா, அவர் இந்த வெயிட்லாம் குறைச்சு கொஞ்சம் கொரட்டையை கண்ட்ரோல் வர வரை 2 பேரும் வேற வேற ரூம்ல படுங்க. அட்லீஸ்ட் இந்த ப்ராப்ளம் இருக்காது. இல்ல எனக்கு கொரட்டை பிரச்சனை இல்ல சேர்ந்து இருக்கா, நோ ப்ராப்ளம். அந்த கொரட்டையை ஒரு கம்ப்ளைண்டா சொல்றீங்கன்னா வேற ஆப்ஷன் இது ஒண்ணுதான் இருக்கு. அட்லீஸ்ட் ஸ்டே இன் டிஃபரெண்ட் ரூம்ஸ் சோ தட் இது உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணல. சோ இந்த மாதிரி நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இந்த கொரட்டையிலே சிலர் வந்து சத்தமா விடுறவங்க இருக்கும், சிலருக்கு லேசா தான் அது பர்சன் டு பர்சன் அது மாறுபடும். அண்ட் இப்ப இன்னைக்கு சத்தமா விடுறவர் நாளைக்கு கம்மியா விடலாம், நாளைக்கு கம்மியா விடுறவர் கொஞ்சம் சத்தமா விடலாம். ஸோ தட் இஸ் பர்சன் டு பர்சன், டைம் டு டைம் இட் வில் சேஞ்ச். இதுல சில பேருக்கு பாத்தீங்கன்னா கொரட்டை பழக்கம் இருக்காது, ஆனா என்னைக்காவது பாத்தீங்கன்னா திடீர்னு வர்றது சிலருக்கு அது பிரச்சனை கிடையாது. என்னைக்கா ஒரு நாள் கொஞ்சமா ரொம்ப கொரட்டை விடாம லைட்டா கொரட்டை விடுறது அது ப்ராப்ளம் கிடையாது. ஐ எம் டாக்கிங் அபவுட் ரொம்ப கொரட்டை விடுறது, அதனால இன்னொருத்தர் ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகுறது. பிளஸ் நான் சிம்டம்ஸ் சொன்னேன்ல, டயர்ட்னஸ், ஃப்ரெஷ்னஸ் இல்லாதது, காலைல ஏஞ்சு அங்கதான் பிரச்சனையே, அதுதான் ப்ராப்ளம். அதுதான் நம்மளுக்கு அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் அந்த கொரட்டையை வந்து நம்ம கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கணும். ஓகே, ஓகே. இப்ப நீங்க சில விஷயங்கள் சொன்னீங்க, அதை தாண்டி உடல் பருமனும் இல்ல, ஆனா அவங்களுக்கு அந்த கொரட்டை விடுற பழக்கம் வந்து ஒரு ஹேபிட்டாவே இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ட்ரீட்மெண்ட் அதை தாண்டி உணவு முறைகள் எல்லாம் அதை சரி பண்ணிக்க முடியுமா? அதேதான் நான் ஆக்சுவலா வெயிட் லாஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இட் இஸ் a single diet தான். ஓகே. நீங்க வந்து உங்களோட கேலரிஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்.
ஓகே. கேலரி ரெஸ்ட்ரிக்டட் டயட். நீங்க ஒரு டெஃபிஷியன்ட் ரெடி பண்ணிட்டு ப்ரோட்டீன் ரிச் டயட் ஃபீட் பண்ணி ரெகுலரா பிசிக்கல் ஒர்க் அவுட் பண்றதுனால மசில் பில்ட் ஆகும். மசில் பில்ட் ஆகும்போது ஃபேட் லாஸ் நல்லா இருக்கும், வெயிட் லாஸ் பெட்டரா இருக்கும். ஓகே. இது பண்றதுதான் பெஸ்ட். சோ இப்போ நீங்க நான் அதனால தான் எந்த ஃபுட்டுமே யாருக்குமே நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்றது இல்லை. ஏன்னா தேர் இஸ் நத்திங் லைக் இதை எடுத்தா வெயிட் லாஸ் ஆகும், இதை எடுத்தா வெயிட் லாஸ் ஆகாதுன்னு கிடையாது. குவான்டிட்டியை கம்மி பண்ணி நீங்க என்ன சாப்பிட்டாலும் வெயிட் குறையும். ஓகே. இப்போ கொரட்டை விடுறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியறது இல்லை. நீங்க சொல்ற மாதிரி பக்கத்துல இருக்கவங்க கேட்டது தெரியும். சில பேர் சொல்லுவாங்க நான்லாம் விட மாட்டேன் அப்படின்னுவாங்க. ஆனா அவங்க தூங்கும் போது வந்து கொரட்டை விட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொன்னா கூட எனக்கு பகல்ல நீங்க சொல்ற மாதிரி பகல்ல தூக்கம் வராது, நைட் ப்ராப்பரா தூங்குவாங்க, ஆனா கொரட்டை விடுற சத்தம் இருக்கும். அப்படி அவங்க கொரட்டை விடுறாங்க அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சு யாராவது சொன்னாங்க, அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சா அதை ஏன் வந்து டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும், கொரட்டை வர்றதுனால என்ன மாதிரியான உடம்புல என்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்கு அதனால வரும் அப்படின்னு அந்த பின்விளைவுகள், அதாவது இது நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இப்ப இந்த கொரட்டை வந்து நம்மளோட வெயிட், பாடி வெயிட் வந்து ஜாஸ்தியா இருந்தா இந்த மாதிரி கொரட்டை வரலாம். இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தா, இப்ப நம்மளோட மார்பாலஜில ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் இந்த மாதிரி கொரட்டை வரலாம். நம்மளுக்கு அந்த ஏர் என்ட்ரி வந்து அவங்களுக்கு பிளாக் ஆகிறனால அந்த கொரட்டை வந்து அவங்களுக்கு ஏற்படுது. பட் இந்த கொரட்டையை வந்து இல்லாம ஆக்குறதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதுக்கு வந்து ஒண்ணு சர்ஜரிஸ் இருக்கு. இப்ப நீங்க சொல்ற இந்த சிபேப் டிவைஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்றோம். சிபேப் டிவைஸ் யூஸ் பண்ணிட்டும் நம்மளுக்கு வந்து இந்த கொரட்டை வந்து அவங்களுக்கு பெட்டர் ஆகல அப்படின்னாலாம் இருந்ததுனால டெஃபினெட்லி இந்த கொரட்டைக்கு சர்ஜரிஸ் இருக்கு. நீங்க வந்து ஒரு இஎன்டி சர்ஜனை போய் பார்க்கணும். இஎன்டி சர்ஜனை பார்க்கும்போது அவங்க வந்து இந்த கொரட்டைக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. அடுத்தது மெயினாவே நீங்க வெயிட் எக்ஸைஸ் சிம்பிள். நீங்க இந்த இஎன்டி கிட்ட போறதோ சிபேப் டிவைஸை பத்தி பேசுறதோ அதுக்கெல்லாம் முன்னாடி நியர்லி 60 to 70% ஆஃப் பீப்புளுக்கு நீங்க வெயிட்டை கம்மி பண்ணாலே போதும், இது சரி பண்ணிடலாம். ஓகே ஓகே ஓகே. பட் பிரச்சனை என்னன்னா அதுதான கஷ்டமான வேலை. டாக்டர் கிட்ட போயிடுறது ஈஸி, ஒரு மிஷினை வாங்க மாட்டுறது ஈஸி. அந்த ஈஸி ரூட்டை பத்தி நம்ம பேசாம கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம வெயிட்டை குறைச்சிட்டாலே இது எதுவும் இல்லாம பண்ணிடலாம். கண்டிப்பா டாக்டர். இந்த கொரட்டை குறித்தும் தூக்கமின்மை குறித்தும் பல்வேறு விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. இது நம்ம நேயர்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி டாக்டர். தேங்க்யூ.